வெல்கம் டு மை சேனல் மல்டி பிஸ்னஸ் ஐடியாஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர் பாக்ஸ் பஞ்சர் ஆகிட்டுனா அதை எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி A to Z ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும். நாம் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே உள்ளது 2 ஸ்க்ரூ டோர் கீழே இங்கே குத்தி விடு. கீழே குத்தி 2 பீமா. ஆமாம். உள்ள வாசல்லாம் இருந்தோம். அதுலேயும் ரைட்டு. கரண்ட் வந்துட்டா. கட்டிங்
சரி சரி. ஒரு அந்த துணியில் தண்ணி ஊற்றிடும்.